இன்றைய மெட்ராஸ் தந்தியில் தென் கொரியாவை ரகசியமாகவும் சுதந்திரமாகவும் ஆளும் தென் கொரிய ரகசிய சமூகத்தை பற்றி பார்க்க போகிறோம். அவர்கள் சேபோஸ் என்றும் அழைக்கப்படுகிறார்கள். தென் கொரிய இலுமினாடிஸ் என்றும் சொல்லலாம். அவர்கள் யார்? சாம்சங், ஹூண்டாய், எஸ்கே குரூப் மற்றும் எல்ஜி குரூப் ஆகியவை கொரியாவில் உள்ள மிகப்பெரிய மற்றும் மிக முக்கியமான சேபோல்கள் ஆகும். சேபோல் கட்டமைப்பு என்பது 1960களில் தென் கொரியாவில் தோன்றிய ஒரு வணிக கூட்டு அமைப்பை குறிக்கிறது. இது மிகப்பெரிய சர்வதேச செயல்பாடுகளுடன் உலகளாவிய பன்னாட்டு நிறுவனங்களை உருவாக்குகிறது. அவர்கள் ஊழல் செய்தாலும் அதன் விளைவுகளில் இருந்து அரசு அவர்களை விடுவிக்கும். பதிலுக்கு அவர்கள் அரசாங்கத்திற்கு உதவி செய்ய வேண்டும். தென் கொரியாவில் கடந்த 60 ஆண்டுகால வளர்ச்சிக்கு அவை மட்டுமே முக்கிய காரணம். அவர்கள் முழு தேசத்தையும் கட்டியெழுப்பினார்கள். அவர்கள் தென் கொரியாவில் மிகவும் செல்வாக்கு பெற்ற குழு. அவர்கள் தென் கொரியாவின் கடவுள்கள் என்றும் அழைக்கப்படுகிறார்கள். இந்த ஒரு நிமிட வீடியோ இப்போதைக்கு முடிந்தது. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.